கோவில் போன்ற நறுமணம் உங்கள் வீட்டில் வரணுமா? இந்த 108 தூபப்பொடியை யூஸ் பண்ணி பாருங்கள். இதுக்கான ஆர்டரை நீங்கள் கீழே நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்கள் வீடு தேடி வரும் இந்த தூபப்பொடி. அது மட்டும் இல்லைங்க, இப்போ நம்ம புதுசாக குளியல் பொடியும் நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு வேணால் இதுக்கான ஆர்டர் நீங்கள் கொடுக்கலாம். பாய்ஸ் குழந்தைங்களுக்கு தனியாகவும் கேர்ள்ஸ் குழந்தைங்களுக்கு தனியாகவும் 2 பேருக்கும் தனித்தனியாக பண்ணித்தரோம். Hi friends, welcome to sharmisamayal. கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் ஷர்மிளா. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான மண்டே விலாக் தான் பார்க்க போகிறீங்க. ஸோ மண்டே மார்னிங் குட்டீஸ்க்கு ஸ்கூலுக்கு அனுப்புகிற வேலையிலேருந்து க்ளீனிங் ஒர்க்குன்ட்டு எல்லாமே ஒரு பிளான் படி போகும். ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ வாங்க அது 2 வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ரொட்டீன் ஒர்க்கெல்லாம் மார்னிங் அழகாக பண்ணிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி லஞ்ச் பார்த்தீங்கன்னா சீரக சம்பா ரைஸில் தக்காளி ரைஸ் மாதிரி பண்ணலாம், தக்காளி பிரியாணி மாதிரி பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு விதமான ரைஸ் வந்து நான் மாற்றி மாற்றி செய்வேன். மோஸ்ட்டாக அப்படி தான் பிளான் பண்ணி பண்ணுவேன். ஸோ குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா அவங்களுக்கு ரைஸ் டிஃப்ரென்ஸே தெரியாது. இந்த ரைஸ் குட்டி குட்டியாக இருக்குங்க. ஸோ இந்த ரைஸ் வந்து ஒரு விதமாக இருக்கும். ஒரு வாட்டி கேரளா மட்டர் ரைஸில் பண்ணுவேன், ஒரு வாட்டி இந்த மாதிரி ரைஸில் பண்ணுவேன். வீக்லி பிளான் மாதிரி ஒவ்வொரு கிளிப்பிங்ஸாக உங்களுக்காக நான் எடுத்துகிட்டு இருக்கேன். சீக்கிரமாக வீக்லி மீல் பிளான் மாதிரி நான் உங்களுக்கு போடுறதுக்கு ஒவ்வொரு விஷயமா நான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். நான் கண்டிப்பாக நான் போட்டுடுறேன். இந்த மாதிரி குட்டீஸ்க்கு சூடாக லஞ்ச் பாக்ஸ் இந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வேலையும் காலைல ஈஸியாகிடும். உங்கள் கடை எல்லா ஒர்க்கும் பண்ண முடியும். ஸோ பட்டாணி போட்டு தக்காளி சாதம் பண்ணியிருக்கேன். தொக்கு பண்ணிட்டு சாப்பாடை பரட்டி செய்கிறத விட பிரியாணி மாதிரி பண்ணும்போது அந்த சீரக சம்பா ரைஸும் நம்மளுக்கு சேர்ந்துடும். பார்க்கவும் நல்லாயிருக்கும், வாசனையும் நல்லா கமகமன்னு இருக்கும். ஸோ குட்டீஸ்க்கு வந்து டெய்லி ஒரு ஃப்ரூட்டுன்ற மாதிரி இன்றைக்கி ஆப்பிள் பண்ணியிருக்கேன். இப்போ ரைஸ் பார்த்தீங்கன்னா அழகாக குக்காக இருக்குது பாருங்கள். இந்த ரைஸ்க்கு நீங்கள் 1 கப்பு செய்கிறீங்கன்னா 2 கப்பு தண்ணி ஊற்றுங்க. பிரியாணி ரைஸில் மோஸ்ட்டாக 1.25 அந்த மாதிரி ஊற்றுவேன். பட் இதுக்கு நீங்கள் 2 ஊற்றினாலே கரெக்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் பற்றி நிறைய பெனிஃபிட் சொல்லிகிட்டே இருப்பேன். தயிரில் போட்டு சாப்பிட்றது அவ்வளோ நல்லது. ஸோ பிரியாணி பண்ணால் கம்பல்சரியாக உட்காந்து இந்த வேலையை பண்ணிவிடுவேன். சின்ன வெங்காயத்தை வந்து கொஞ்சம் உரித்து அதுக்கு பச்சடி மாதிரி பண்ணிவிடுவேன். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் பண்ணியே ஆகணும்ட்டு பிளான் பண்ணி பண்ணுங்கள். நார்மல் பெரிய வெங்காயத்தை போடுறத விட இந்த மாதிரி சின்ன வெங்காயத்தை நீங்கள் போட்டு செய்யும்போது நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயத்தை வந்து பச்சையாக சாப்பிட்றது இன்னும் நல்லது. பூண்டை வந்து வதக்கி சாப்பிட்ணுன்னு சொல்லுவாங்க. இதை நீங்கள் பச்சையாக தயிரில் போட்டு சாப்பிட்டா குழந்தைங்களுக்கு கொடுங்க, அவ்வளோ நல்லது. அந்த தோலை நல்லா ஊற வச்சுட்டு தண்ணியை செடிக்கு ஊற்றிடுவாங்க. அது அவ்வளோ சத்து இருக்குது. ஸோ மார்னிங் ஊற வச்சுட்டு நம்ம ஈவினிங் போல் அந்த செடிக்கு தண்ணி ஊற்றிடலாம். ஸோ கடகடன்ட்டு குக்கிங் வேலை எல்லாமே ஓடிட்டே இருந்தது. இந்த பக்கம் வந்து பன்னீர் ரெடி பண்ணியிருந்தோம். ஸோ நெக்ஸ்ட் டேக்கான ப்ரிப்ரேஷன் நான் 1 டே பிஃபோராக பிளான் பண்ணிப்பேன். ஸோ ப்ரோட்டீன்ஸாக இருக்கட்டும், விட்டமின்ஸாக இருக்கட்டும், ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன சாப்பிட்றோன்ட்டு தெரிஞ்சு சாப்பிடணும். அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி பண்ணுங்கள். ஸோ ப்ரோட்டீன்ஸ்க்காக மஷ்ரூம் பன்னீர்ன்ட்டு நம்ம குழந்தைங்களுக்கு நிறைய சேர்த்துட்ருக்கேன். ஸ்கூல்லேருந்து வந்த பிறகு முட்டையும் திரும்ப சாப்பாடு போட்டு கொடுப்பேன். ஸோ அதுக்காக எக் ரெடி ஆகிட்டுருக்கு. நிறைய பேர் டிஷ்வாஷரோட ரிவ்யூ கொடுக்க சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் யூஸ் பண்ணி இப்போ கொஞ்ச நாள் தான் ஆகுது. நான் நல்லா யூஸ் பண்ணிவிட்டு நெகட்டிவ்ஸ் அதுக்கான பாசிட்டிவ்ஸ் எல்லாமே கரெக்டாக கொடுக்கணுன்ட்டு பிளான் பண்ணி பண்ணிகிட்ருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து கிளாஸோடு சேர்த்து இந்த சில்வர் ஐட்டம்ஸும் வச்சேன். ஸ்டீல் பிளாஸ்டிக் கிளாஸ் எல்லாம் எப்படி செட் ஆகுது அப்படின்ற மாதிரி கொஞ்சம் பிளான் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாதிரி வச்சிட்ருக்கேன். அது வச்சா என்ன ஆகுதுன்னு கூட கொஞ்சம் ரிசர்ச் மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அவங்க வந்து கிளாஸ் மட்டும் வைக்க சொன்னாங்க. நம்மகிட்ட அவ்வளோ கிளாஸ் திங்ஸ் இருக்காது. ஸோ எல்லாமே நான் கரெக்டாக உங்களுக்கு ரிவ்யூ மாதிரி உங்களுக்கு சீக்கிரமாக போடுறேன். சண்டே போல் தான் எனக்கு இந்த வேக்யூம் கிளீனர் வந்துருந்துங்க. ஆன்லைனில் ஆர்டர் போட்டிருந்தேன். சோஃபா வாங்கும் போதே இதெல்லாம் நாங்கள் யோசித்து வச்சுருந்தோம். பட் பெரிய வேக்யூம் கிளீனர் வாங்குறதுல எனக்கு இன்ட்ரெஸ்டே கிடையாது. ஏன்னா இதில் இன்வெஸ்ட் பண்ணுறது டோட்டல் வேஸ்ட்டு. சின்னதாக வாங்கணும், அதே போல் வயர்லெஸ்ஸாக இருக்கணும், வயரோடு இருக்கவே கூடாதுன்னு ரொம்ப தேடும் போது தான் இந்த பிராண்ட் ரொம்ப நல்லா இருந்ததுங்க. இது ஸ்பான்சரோ எனக்கு எந்த பொருளும் உங்கள் ஃப்ரீயாலாம் கொடுக்கல. இதை நானே பணம் கொடுத்து தான் வாங்கினேன். அமேசானில் தான் ஆர்டர் போட்டு வாங்கினது. இதை பார்த்தீங்கன்னா 2900 3000 அந்த ரேஞ்சில் தான் வாங்கியிருந்தாங்க. 3000க்கு இன்வெஸ்ட் பண்ணுறது வேர்த்து தான். இது காருக்கும் நம்ம ரொம்ப ஈஸியாக இருக்கும் வேக்யூம் பண்ணுறதுக்கு. வயர் இல்லாததுனால எல்லா இடத்துக்கும் நம்ம ஈஸியாக எடுத்துகிட்டு போய் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே இதில் என்னென்ன இருக்குன்னு அன்பாக்ஸ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இதில் வயர் இல்லாததுனால ரொம்ப ஈஸியாக இருக்குது. இப்போ சோஃபா பாருங்கள், வாங்கி கொஞ்ச நாள் தான் ஆகுது. பட் அதில் டஸ்ட்டு பாருங்கள் இவ்வளோ மைன்யூட்டாக இருக்குது பாருங்கள். இது நைட்டே கொஞ்ச நேரம் சும்மா பண்ணி க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். குழந்தைங்களுக்கு வந்து என்னன்ட்டு பார்த்தே ஆகணுன்றதுனால நைட் ஒர்க் இது பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இது க்ளீனிங் ஒர்க்கு மண்டே பண்ணும்போது உங்களுக்கு டீட்டெயிலாக காமிக்கலாம் தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ மண்டே க்ளீனிங் டேன்றதுனால அன்றைக்கி அதை பண்ணும்போது நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் டீட்டெயில்டாக.
சும்மா கொஞ்ச நேரம் எடுத்ததுக்கே அவ்வளோ டஸ்ட் இருந்ததுங்க அந்த சோஃபாலேருந்து வந்திருந்தது. குட்டி குட்டி டஸ்ட் பார்ட்டிகல்ஸ்லாம் உங்களுக்கு கையில் எடுத்தாலே வராதுங்க. இந்த மாதிரி நீங்கள் வேக்யூம் கிளீனர் பண்ணும் போது தான் அவ்வளோ க்ளீனாக வரும். சோஃபாவை நம்ம இப்படி மெயின்டைன் பண்ணால் தான் அதுக்கு லைஃப் நல்லா வரும். இல்லை டஸ்ட் நிறைய சேர்ந்து அப்படியே உங்களுக்கு வந்து வேஸ்ட்டாகவே போயிடும். இதில் ஒவ்வொரு விதமான ப்ரஷ் கொடுத்துருக்காங்க. இதில் குட்டி குட்டியான அந்த ப்ரஷல்ஸ் இருக்கிறதுனால அழகாக உங்களுக்கு எடுத்து கொடுத்தது பாருங்கள். ஸோ ஒவ்வொன்றுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இதை வந்து நம்ம நெக்ஸ்ட் டே மார்னிங் உங்களுக்கு க்ளீன் பண்ணதை அப்படியே அட்டாச் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இப்போ அப்படியே நெக்ஸ்ட் டே மார்னிங் குழந்தைங்க ஸ்கூலுக்கு விட்டுட்டு வந்துட்ட பிறகு மண்டேனாலே க்ளீனிங் ஒர்க்குன்ற மாதிரி தான் போயிட்டுருக்கும். ஸோ மண்டே வந்து ஒவ்வொரு பார்ட்டாக க்ளீன் பண்ணுவாங்க. இப்போ ஷோகேஷ் இந்த பக்கம் வைக்கிறோமா, இது ஒரு நாள். நெக்ஸ்ட் வீக் இந்த பக்கம் கிச்சனுக்கு அந்த பக்கம் ஷோகேஷ் க்ளீன் பண்ணுவேன். ஸோ ஒரே வாட்டியே நம்ம எல்லா வேலையும் பண்ணவே முடியாது. என்னோடய டைம் டேபிள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கான வீடியோ ஸ்பெஷலாகவே நான் போட்டிருப்பேன். ஒவ்வொரு நாள் நான் எப்படி பிளான் பண்ணி பண்ணுறேன்ட்டு. ஸோ அதை பார்த்தா உங்களுக்கு நிறைய டிப்ஸ் கிடைக்கும். இன்றைக்கி இந்த சோஃபா கார்னர் இருக்கிற ஷோகேஷை வந்து க்ளீன் பண்ண போகிறேன். ஸோ சோஃபா மேலே டஸ்ட்டு எப்படி இருந்தாலும் ஏறிடும். பட் பெட்டர் ஒரு பேப்பரை போட்டுட்ட பிறகு நம்ம க்ளீன் பண்ணால் ஈஸியாக இருக்கும்ன்றதுக்காக நியூஸ் பேப்பரை போட்டுட்டு நான் அந்த டஸ்ட்டெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். லிவிங் ரூம் டூர் பற்றின டீட்டெயிலாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். அதுலேயே ஒவ்வொரு பொருளும் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். வேறு எதுவும் பெருசாக நான் எதுவும் வாங்கலை. ஸோ இன்றைக்கி க்ளீன் பண்ணிக்கிட்டே இன்றைக்கான மோட்டிவேஷன் என்ன விட்டு நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நீ நல்லதையே நினை, நன்மை மட்டுமே செய். உனக்கு தீமை வந்தாலும் நீ செய்த நன்மை உன்னை காப்பாற்றும். இந்த லைன்ஸை கேட்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம செய்கிற நன்மையும் சரி தீமையும் சரி நம்ம வாழ்க்கையில் எப்படி வந்து செய்கிறோன்ட்டு நம்ம செய்கிற செய்கையை பொறுத்து தான். ஸோ எப்போதுமே நன்மை செய்கிறதுக்கே நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். யாருக்குமே தீமை பண்ணணும்னு நீங்கள் நினைக்காதீங்க. தீமை உங்களுக்கு வந்தாலும், ஒரு கெட்ட நேரம் வந்தால் கூட நம்ம பண்ண ஒரு நல்ல விஷயம் அந்த டைமில் காப்பாற்றும்னு சொல்லுவாங்க பாருங்கள். அதுதான் முழுக்க உண்மை. ஸோ எப்போதுமே நல்ல எண்ணத்தோடு நல்லபடியாக நீங்கள் வாழ்க்கையை நீங்கள் நினச்சிங்கன்னா நல்லபடியாக தான் நடக்கும். ஸோ எந்த வித கஷ்டமும் உங்களுக்கு சேராது. டீப் க்ளீன் பண்ணாலே இந்த டஸ்ட்டெல்லாம் எங்கேருந்து வருதுன்னே தெரியாதுங்க. வாரம் க்ளீன் பண்ணுறேன், ஆனாலும் வருது. எனக்கு 4 பக்கம் ஓப்பன் இருக்கிறதுனால டஸ்ட்டு ரொம்ப ஈஸியாக வந்துடுது. நம்ம க்ளீன் பண்ணுற பிளான் பண்ணி பண்ணாலே ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். சில டைம் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் முடியலன்னு விட்டுருவேங்க. இதுதான் பண்ணணுன்ட்டுலாம் பிளான் பண்ண மாட்டேன். முடிஞ்சால் 1க்கு 2 வேலை கூட எக்ஸ்ட்ராவாக பண்ணுவேன். முடியலையா அன்றைக்கி ரெஸ்ட்டு நம்ம உடம்பு சொல்லும், இன்றைக்கி முடியலனா விட்டுருன்னு சொல்லும். அன்றைக்கி நான் எதுவுமே பண்ண மாட்டேன், லேசி டேயாக எனக்கு போயிடும். ஸோ நிறைய பேர் கேட்பீங்க, எப்படிக்கா நீங்கள் இந்த வேலைலாம் இப்படி பண்ணுறீங்கன்ட்டு. பட் இதாங்க உண்மை. அன்றைக்கி முடியும்னு நினச்சேன்னா கடை பண்ணிவிடுவேன். முடியலைன்னா கம்முன்னு ரெஸ்ட் எடுத்துருவேன். ஸோ நீங்களும் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டே கொஞ்சம் பூஸ்டப் ஆகிடும். ஐயோ நேற்று பண்ணலையே, இன்றைக்கி செய்யலாமே அப்படின்ற ஒரு பயம் வந்து நம்ம செய்வோம். இந்த வேக்யூம் கிளியர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சார்ஜ் போட்ட பிறகு யூஸ் பண்ணுறது தான் பெட்டர். ஸோ நாளைக்கு க்ளீன் பண்ண போகிறீங்கன்னா இன்றைக்கே சார்ஜ் போட்டு வச்சுட்டு யூஸ் பண்ணுங்கள். ஸ்விட்ச் ஆன் பண்ணிட்டு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பட் இந்த இடத்துல எனக்கு ப்ளக் பாயிண்ட் எதுவுமே இல்லை. ஸோ நான் என்ன பண்ணேன்னா இதுக்காகவே இந்த மாதிரி பிளான் பண்ணி இந்த மாதிரி வேக்யூம் வாங்கிக்கிட்டேன். சோஃபா இப்படி க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்கெலாம், அந்த கீழே இருக்கிற டஸ்ட்டில் எடுக்கிறதுக்குலாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. கார்பெட்டை கூட இதே மாதிரி க்ளீன் பண்ணிக்கிறேன். ஸோ இது மாதிரி மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குது. நீங்கள் நார்மலாக மாப்போ இல்லை நீங்கள் தொடப்பம் வச்சு பெருக்கினா கூட இந்தளவுக்கு டஸ்ட்டு வராது. ஈஸியாக எடுத்து கொடுத்துருச்சு பாருங்கள். சும்மா உங்களுக்கு டெமோ காமிக்கணுன்றதுக்காகவே இந்த குட்டி குட்டி பொருளை தவிர்த்து இந்த மாதிரி பொருட்கள்லாம் எடுக்குதான்னு சும்மா செக் பண்ணேன். எவ்வளோ அழகாக எடுக்குது பாருங்கள். ஸோ சக்ஷன் பவர் பெட்டராக இருக்குங்க. 3000க்கு இது ஒர்த்து தான். மற்ற பிராண்ட்ஸ் எல்லாம் நான் போகிறத விட இது கொஞ்சம் ரிவ்யூ கொஞ்சம் நல்லா இருந்ததுனால தான் இதை பார்த்துட்டு நான் வாங்கினேன். நீங்கள் அமேசானில் ட்ரை பண்ணினா உங்களுக்கு ரிவ்யூ எல்லாமே கொடுத்துருப்பாங்க பாருங்கள். அதுக்கான ப்ளஸ்ஸு மைனஸ் எல்லாமே இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ எனக்கு இது பர்சனலாக பிடிச்சிருந்து முக்கியமாக கார் க்ளீன் பண்ணுறா இருக்கட்டும், சோஃபா க்ளீன் பண்ணுறதுக்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மற்றபடி நம்ம டெய்லி மாப்பு பெருக்கிறதுலாம் நம்ம யூஸ்வலாக பண்ணிப்போம். பட் இந்த மாதிரி விஷயங்களும் நம்ம இதில் பண்ணுறது தான் ஈஸி. இப்போ டஸ்ட்டு நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ இருக்குது பாருங்களேன். அந்த சாம்பல் மாதிரி அவ்வளோ மைன்யூட்டாக அவ்வளோ டஸ்ட்டு வந்திருக்கு பாருங்கள். அதில் வேக்யூம் கிளீனர் கூடவே பார்த்தீங்கன்னா கார்பெட்டும் சேர்த்து நான் ஆர்டர் போட்டிருந்தேங்க. ரொம்ப அழகான ஒரு கார்பெட் இது. எனக்கு இந்த சோஃபாவுக்கு மேட்சாக வேணும்ன்ட்டு தேடும் போது இது கரெக்டாக கிடச்சிதுங்க. இது 950 அந்த மாதிரி ரேஞ்சில் வாங்கியிருந்தேன். அதுக்கான லிங்க் கூட கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. சைஸ்க்கு ஏற்ற மாதிரி ரேட்டு மாறுபடும். நீங்கள் ஒரு 5 ஃபீட்னா அதுக்கு ஒரு ரேட் வரும், 7 ஃபீட்னா அதுக்கு ஒரு ரேட் வரும். ஸோ நீங்கள் சைஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். என்னோடய வீட்டுக்கு இந்த இடம் கரெக்டாக இருக்குது. குழந்தைங்க சோஃபாவில் ஏற்றுக்க முன்னாடி கார்பெட்டில் காலை வச்சுட்டு பிறகு பண்ணும்போது ஓரளவுக்கு டஸ்ட்டில் விழுந்துடும். சோஃபாவில் நிறைய ஏறாது. ஸோ ஒவ்வொரு விஷயம் நான் வீட்டுக்கு பார்த்து பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு இந்த மேக் ஓவர் பிடிச்சிருக்கான்ட்டு சொல்லுங்கள். சும்மா இந்த கார்பெட்டு இந்த சோஃபாக்கான பில்லோஸ்லாம் வைக்கும் போதே அழகாக இருந்தது. ஸோ உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு கூட கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் முடிக்கும் போதே கரெக்டாக 2 o'clock மேலே ஆகிடுச்சு. ஸோ குழந்தைங்களை கூப்பிட்டு ஒரு டைம் ஆகிடுச்சு. குட்டிஸை கூட்டிட்டு வந்துட்ட பிறகு பன்னீர் ரெடி பண்ண பாருங்கள். வீட்லேயே அழகாக க்யூபாக கட் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். கடையில் வாங்குறதை விட இது பெட்டர். ஸோ குட்டீஸ் மேலே வந்து அழகாக விளையாடிட்டு இருந்தாங்க.
டெய்லி குழந்தைங்களுக்கு கொஞ்சம் நேரம் மொட்டை மாடியில் விடுறேங்க விளையாடுறதுக்காகவே. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஹாப்ஸ்காட்ச், பாண்டி, நொண்டின்னு சொல்லுவோம் பாருங்கள். அந்த காலை தூக்கி தூக்கி ஜம்ப் பண்ணுறது ஒரு எக்ஸசைஸ் தான். கொஞ்சம் நேரம் அந்த இடத்துல விளையாட வைக்கிறதுக்கான டைம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு 1/2 hour 5 to 5:30 நீங்கள் மொட்டை மாடியில் விளையாடுங்கன்னு உங்களுக்கு கொடுத்துருவேன். ஸோ அவங்க விளையாட்டே இருக்கிறதுக்குள்ளே இந்த பக்கம் செடிக்கு தண்ணி ஊற்றுறதா இருக்கட்டும், எல்லா வேலையும் ஒன்று பண்ணிகிட்டே இருப்பேன். ஸோ டெய்லி குழந்தைங்களுக்கு ஒரு 1/2 hour டைம் கொடுத்து கொஞ்சம் அவுட்டோர் ப்ளே மாதிரி கொடுங்க. ஸ்கூல் ஓப்பன் ஆகிட்டாலும் நம்ம கொஞ்சம் வீட்டில் விளையாட வைக்கிறது கூட அவங்களுக்கு கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த ஹாப்ஸ்காட்ச் கேம் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். இந்த பாண்டி கேமில் யாரெல்லாம் விளையாடுவீங்கன்னு சொல்லுங்கள். நான் கூட அப்பப்போ விளையாடிட்டு இருப்பேன் பசங்களோட. ஸோ இந்த வீடியோ இதோடு நான் முடிச்சுக்கிறேன். அப்புறம் நான் பெருசாக வீடியோ ஒன்றும் எடுக்கலைங்க. ஸோ இதே போல் இன்னொரு vlogல சில யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் கூட உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். ஹாவ் அ கிரேட் டே ஃப்ரெண்ட்ஸ். பாய்.